ஓகே. இது வந்து கோட் மில்க் சோப் ஆட்டுப்பாலில் செய்கிறது. இதில் ஆட்டுப்பாலை தாண்டி இதில் நிறைய விடயங்கள் வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். இந்த படத்துலேயே உங்களுக்கு தெரியும் அதிமதுரம், குங்குமப்பூ, மாதுளம்பழம், தாமரைப்பூ, இப்படி போன்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மூலிகை சேர்த்து அதில் பவுடர் ஆக்கி அந்த பவுடரை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு சோப். இது வந்து உங்களுக்கு இப்படி வரும் உள்ளுக்குள்ள ஒரு ப்ரௌன் கலரில். நரிஷ்மெண்ட் இது மெயினாக என்னத்துக்கு யூஸ் பண்ணுறேன்டா ஸ்கின் ட்ரை ஸ்கின்னாக்கள் உங்களுக்கு கூட ட்ரை ஸ்கின்னாக இருக்குதுன்னு சொன்னால் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சோப் உங்களோட ட்ரை ஸ்கின்னை வந்து இல்லாமல் பண்ணும். இது ஃபேஸ் அண்ட் பாடி ரெண்டுக்குமே யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. நியூட்ரிஷனல் சம்மந்தமாக இருக்கிற 3 ப்ராடக்ட் மெயினாக வந்து முதலாவது வந்து நீரிழிவு நோயாளர்கள் பயன்படுத்தக்கூடியது மாதிரி பார்ப்போம். இது வந்து ஆவாரம்பு கோப்பி. இதில் ஆவாரம்பு, நாவல் கொட்டை, மற்றது வந்து அதிமதுரம், கடல் ராஞ்சி, அதோடு சேர்த்து மல்லி, சுக்கு போன்ற இடிகோப்பி நாங்கள் வீட்டில் செய்கிற மூலப்பொருட்கள் சேர்த்து செய்கிற ஒரு கோப்பி. இது வந்து எப்படின்னா உங்களோட டயபெட்டிக் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். உங்களோட மெடிசின்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் தெரப்பியாக நாங்கள் வந்து இதை கொடுப்போம். இது ஒரு ஹோம் ரெமெடி மாதிரி கொடுக்குறது. ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் வெறும் வயிற்றில் இது வந்து ஒரு கிளாஸில் ஒரு டீஸ்பூன் போட்டு குடிச்சு கொண்டு வரையில் உங்களோட டயபெட்டிக் வந்து குறையிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து டைப் 2 டயபெட்டிக்கு தான். டைப் 1 டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு எந்தவித யூஸும் இல்லை இதை பயன்படுத்துறதால. அடுத்தது வந்து கருப்பு கவுனி கஞ்சிமா. இது அதுதான் இந்த கருப்பு கவுனி கஞ்சிமா வந்து டயபெட்டிக் ஆக்கள் மெயினாக யூஸ் பண்ணலாம். அதை விட வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னு சொன்னால் இதை நைட்டில் வந்து சாப்பாடாக சாப்பிடலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இப்போ வெயிட் லாஸ் நாங்கள் பண்ண நினைக்கல இரவில் இதில் ஒரு கப் மட்டும் குடிச்சிட்டு காலமே மத்தியானம் நாங்கள் ஹெவியாக சாப்பிட்டோம்னு சொன்னால் இதில் எந்த பிரயோசனமுமே இருக்காது. நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க வெயிட் லாஸ் பண்ண விரும்புகிறீங்கன்னு சொன்னால் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த கருப்பு கவுனி கஞ்சிமா.